மனிதர்கள் ஏற்படுத்துற தும்மல் கிட்டத்தட்ட 100 மைல்ஸ் பெர் ஹவர் வேகத்தில் டிராவல் பண்ணுன்னு சொல்லி நமக்கு தெரியும். ஆனா அதுக்கும் முன்னாடி 1 to 2.5 பவுண்ட்ஸ் PSI ப்ரெஷரை கிரியேட் பண்ணி தான் வெளியே வரும்னு சொல்லி உங்களுக்கு தெரியுமா? அந்த டைம் நம்ம தும்மலை கட்டுப்படுத்தி அடக்குனா என்ன ஆகும் தெரியுமா? இந்த பவர்ஃபுல்லான தும்மல் நம்ம நாசி எலும்பையே முறிக்க கூட செய்யுமா? அது மட்டும் இல்லாம இது ஏற்படுத்துற அதிகமான பிரஷர் யூஸ்டாசியன் குழாயை சேதப்படுத்திடுமா. அது நம்ம காதுகள்ல இருக்குது. இதனால காது கேளாமை, வலி, செவிப்பறை சிதைவு மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும். சில சமயங்கள்ல மண்டையோட்டுக்குள்ள ஏற்படுற பிரஷர் தலைவலி, ஒற்றை தலைவலியை கூட ஏற்படுத்தும். நம்ம மூக்குக்குள்ள நமக்கு தேவையில்லாம போகிற தூசி துகள்களையும் வைரஸ், பாக்டீரியா மாதிரியான நோய்க்கிருமிகளையும் வெளியேற்றுவதற்கு தான் நமக்கு தும்மல் ஏற்படுது. அப்படிப்பட்ட தும்மலையே நம்ம கட்டுப்படுத்தணும். ஆச்சரியமா இருக்கு. இது மாதிரி வீடியோக்கு வேணா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வரட்டா.